இன்றைக்கி அப்பத்தா குக்கிங் சேனலில் ஒரு பொடியை யூஸ் பண்ணி சீக்ரெட் பொடியை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக சளியை க்யூர் பண்ணுற மாதிரி ஒரு ரசம் வச்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் காமிச்சிருக்கேன் அந்த ரசம்ப்பா. எப்பேற்பட்ட தொண்டை பாருங்கள், கரன்னு இருக்கும். தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்கும், அப்படியே தலையெல்லாம் வலிக்கும், மூக்கிலேருந்து ரன்னிங் நோஸ் விழுகும். அப்பேற்பட்ட இதையும் காலையில் நீங்கள் செஞ்சு ஒரு 11 மணி போல் சுட குடிச்சு பாருங்களேன். சாயந்தரமே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஒரே நாளாக இதனோட பவர் உங்களுக்கு தெரியும். செஞ்சு பாருங்கள். இந்த ரசம் செய்கிறதுக்கு ஹைலைட்டான எதுன்னு கேட்டோம்னா அந்த பொடி தான்ப்பா. இந்த பொடி எப்படி தயார் பண்ணுறங்கிறத நான் லிங்க்கில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அஸ் யூஷுவல் எப்படி செய்வோம் ரசம், நார்மலாக நம்ம பூண்டு சீரகம் வச்சு தான் நம்ம செய்வோம். ரசப்பொடி வச்சு செய்வீங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு பொடி போய் இந்த பொடியை வச்சு யூஸ் பண்ணி செய்யும்போது என்னென்ன நம்மளுக்கு பயன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு சொல்கிறேன். ஒரு 4 பேருக்கு ரசம் அப்படின்னா எவ்வளோ வைக்கலாம், என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு புளி பாருங்கள், எலுமிச்சங்காய் சைஸில் கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி கொஞ்சம் பெருசு அந்த மாதிரி மீடியமான எவ்வளோ உங்களுக்கு புளிப்புச்சவை தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூனு, மிளகு 1 டீஸ்பூனு, ஒரு வெள்ளைப்பூடு. அப்படி இவ்வளோ பெரிய பல்லு வேணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்துக்குவோம். ஒரு மிக்சியில் பூண்டு சீரகம் கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரு அடி அடிச்சிடணும். எல்லாமே நொறுங்குற மாதிரி இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். நான் ஒரு 750 ml தண்ணியில் புளியை கரைச்சி இந்த 2 தக்காளி பழத்தையும் மிக்சியில் அடித்து அது கூட இந்த உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். சில பேர் என்ன செய்வாங்கப்பா, தக்காளி நல்லா கரைப்பாங்க. இப்போ வர தக்காளி நல்லா கரைவிட மாட்டேங்குது. அதனால் என்ன செய்யணும், நடுக்கொண்டு இருக்கிற இந்த கட்டையை மட்டும் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு சுற்றி இதில் சேர்த்துறது. அப்போ அவங்க வெளியே தூக்கி போட மாட்டாங்க. அதில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போது ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்கப்பா. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க, கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், பச்சை மிளகாய் இருக்குப்பா. நம்ம தட்டிலே போடணும். நம்ம ரசத்துக்கு அரைக்கணும், அது கூட சேர்த்து அரைக்கவே கூடாது, ரொம்ப காட்டம் வந்துடும். இதை நல்லா வதங்க விட்டுங்க. லேசாக வதங்கினோடையும் நம்ம இடித்து வச்சுக்கிட்டிங்களா அந்த பொடி, இதை போட்டு இது கூட வதக்கிடலாம். வதக்கும் போதே ரசத்தோட வாசம் வெளியே போயிடும் நம்ம கம்மனு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுக்க அந்த புளி தண்ணியும் தக்காளி சேர்த்து அதை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் அதில் போட்டுடணும். ரசம் முறை கூட்டுறதுக்கு 2 நிமிஷம் ஆகும்ப்பா. நான் அதுக்குள்ளேயும் என்ன பொடி தயார் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது கொள்ளு பொடிப்பா. கொள்ளு காணம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். இது சளிக்கு எப்பேற்பட்ட சளியை முறிச்சிடும். 1 நாள் 2 நாள் இல்லை, தொடர்ந்து நம்ம இதை எடுக்கும்போது எப்பேற்பட்ட சளியும் வெளியே வந்துடும். இந்த கொள்ளு பொடியை எப்படி தயார் பண்ணுறங்கிறத லிங்க்கில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பாருங்கப்பா, ரசம் சுற்றி வர பாருங்கள், நல்லா முறை கூட்டி வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு கும்பல் வந்தவனையும் நம்ம கொஞ்சம் மல்லித்தலை இதில் போட்டுறணும். போட்டுட்டு இப்போ நல்லா கொதி வந்துச்சுப்பா. நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தலையை தான் முதல்ல சேர்த்துவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம 4 பேருக்கு ரசம் வைக்கிறோம், கொள்ளு ரசம் வைக்கிறோம்னா இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு நல்லா கும்மலாக அளந்து போட்டுறணும். இப்போ சேர்த்ததும் நல்லா இந்த பொடி நல்லா அமுக்கிற மாதிரி ஒரு கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்கவே கூடாது. இப்போ இந்த ரசம் ரெடி ஆனதுப்பா. கொஞ்சமாக சாதம் தட்டில் போட்டு சுட அந்த ரசத்தை ஊற்றி நம்ம குடித்தாலும் சரி, நான் சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஃபில்ட்ரு பண்ணி 1 டம்ளர் குடித்தாலும் சரி, நல்லா காட்டமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதாவது ரொம்ப காட்டோம்னா குழந்தைகள் சாப்பிட முடியாதுல்ல. இப்போ ஒரு 3 வயசு குழந்தைகளுக்கு வந்துங்களே, அதுகளுக்கு நல்லா ஊற்றி மசிச்சு சாதத்தை குலைவாக கொடுத்தாலுமே அதுகளுக்கும் நல்லா கேட்கும். அந்த அளவு தான் நம்ம காட்டம் சேர்த்துருக்கோம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்பத்தா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.